உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று 11/12/2024 மகாகவி பாரதியினுடைய பிறந்த நாளை தமிழ் மக்கள் அனைவரும் வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். பாரதி புகழ் கவியரங்கம் ஒன்றை மின்னல் கலைக்கூடம் சார்பாக இப்பொழுது கவி அரங்கமாக இங்கே வழங்க இருக்கின்றோம். இந்த கவி அரங்கத்திலே 10 கவிஞர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். 7 கவிஞர்கள் சென்னையிலிருந்தும் 3 கவிஞர்கள், நெல்லையிலிருந்து ஒரு கவிஞர், கோவையிலிருந்து ஒரு கவிஞர், நாகையிலிருந்து ஒரு கவிஞர் என 3 கவிஞர்கள் வெளி மாவட்டங்களில் இருந்தும் இந்த கவியரங்கில் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கவியரங்கத்தை நாம் இப்பொழுது கண்டு கேட்டு மகிழலாம். கவியரங்கில் பங்கேற்கவிருக்கும் கவிஞர்கள் பெயரை நான் இங்கு வாசிக்கின்றேன். கவிஞர் நீரை அத்திப்பு நாகப்பட்டினத்தில் இருந்து நம்மோடு இணைகின்றார். கவிஞர் கருமலை பழம்னி சென்னை வியாசர்பாடியிலிருந்து நம்மோடு இணைகின்றார். கவிஞர் அழகு முத்துக்குமரன் கோவையிலிருந்து இக்கவியரங்கில் இணைகின்றார். கவிஞர் பொதிகை செல்வராஜன் சென்னையிலிருந்து நம்மோடு இணைகின்றார். திருநெல்வேலியிலிருந்து கவிஞர் சுந்தர் திருநெல்வேலியிலிருந்து நம்மோடு இணைகின்றார். மேலும் 5 கவிஞர்கள் மின்னல் கலைக்கூடம் அலுவலகத்துக்கு வந்து கவியரங்கில் நேரடியாக பங்கேற்று பதிவு செய்திருக்கின்றார்கள். அந்த கவிஞர்கள் கவிஞர் SRG சுந்தரம், கவிஞர் அனலேந்தி, கவிஞர் தண்ணீர்குளம் தாசன், கவிச்சுரபி சுப சந்திரசேகரன், கவிஞர் நம்ம ஊரு கோபிநாத். இந்த 10 கவிஞர்களும் பாரதியின் புகழை தமிழ் கூறும் நல்லுலகமெங்கும் எடுத்து செல்லும் வகையிலே மிக அருமையான கவிதைகளை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த கவிதைகளை நாம் இன்று இந்த பதிவினிலே கேட்டு மகிழலாமா? நண்பர்களே, இந்த கவியரங்கை முழுவதுமாக கண்டு கேட்டு ரசித்துவிட்டு உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இந்த மின்னல் கலைக்கூடம் யூடியூப் வலைத்தளத்துக்கு உறுப்பாண்மை செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்று மகாகவி பாரதியார் பிறந்த தினம். பாரதி தீமைகளை சுட்டெரிக்கும் அனற்பிழம்பு, திசை வாசம் வீசுகிற மணக்குழம்பு, ஊமைகளை பேச வைக்கும் நரம்பு, உணர்ச்சியிலே இமயமல்ல அவன் வரம்பு, அதற்கும் மேலே ஆமைகளை நிமிர வைக்கும் முதுகெலும்பு, அத்தனைப்பா மொத்தமுமே அடிக்கரும்பு. பாரதியின் புதிய ஆத்திச்சூடி 1. வையத் தலைமைகொள். இதற்கான கவிதை வடிவம் இப்போது உங்கள் முன்னே. தலைப்பு: மலர்பாதை. நீதான் உலகின் மையப்புள்ளி,
நீதான் உலகின் மையப்புள்ளி, நிறுத்து மனத்துள் வெற்றி வரும். நீ நினைத்தால் வையத் தலைமை கொள்வாய், நிலைத்த புகழும் பற்றி வரும். நீதான் உலகின் மையப்புள்ளி, நிறுத்து மனத்துள் வெற்றி வரும். நீ நினைத்தால் வையத் தலைமை கொள்வாய், நிலைத்த புகழும் பற்றி வரும். எந்த திறமை உனக்குள் இல்லை, எல்லாம் உனது கைக்குள்ளே. அதை ஏற்றுக்கொண்டு செயலில் காட்டிடு, இருக்கும் அனைத்தும் பைக்குள்ளே. எந்த திறமை உனக்கு இல்லை, எல்லாம் உனது பைக்குள்ளே. அதை ஏற்றுக்கொண்டு செயலில் காட்டிடு, இருக்கும் அனைத்தும் கைக்குள்ளே, பைக்குள்ளே. வந்த வழியினை திரும்பி பார்த்தால் வழிகள் முழுவதும் மலர்ப்பாதை. நீ வந்த வழிகளை திரும்பி பார்த்தால் வழிகள் முழுவதும் மலர்ப்பாதை. இது வதைத்த முட்களும் மாறிப்போனவை. வா வா, நீயே வளர்சோலை. வந்த வழியினை திரும்பி பார்த்தால் வழிகள் முழுவதும் மலர்ப்பாதை. இது வதைத்த முட்களும் மாறிப்போனவை. வா வா, நீயே மலர்ச்சோலை. வித்தாய் ஊன்றி உரத்தை போட்டு வியர்வை உழைப்பு நீராக உன் உள்ளம் நிறைய தேனீ போலவே உணர்வைப் பெறுவாய் சீராக. வித்தாய் ஊன்றி உரத்தை போட்டு வியர்வை உழைப்பு நீராக உன் உள்ளம் நிறைய தேனீ போலவே உணர்வைப் பெறுவாய் சீராக. நன்றி, வணக்கம். நீரை அத்திப்பூ. மகாகவி பாரதியாரின் மற்றொரு முகம். தீமை கொண்டு பொங்குவாய், வா வா என்று அழைக்கின்ற முகம். அவருடைய புதிய ஆத்திச்சூடி ரௌத்திரம் பழகு. அதன் கவிதை வடிவம் இதோ. தலைப்பு: எழு இன்றே. கண்ணின் எதிரில் காணும் அநீதி கண்டும் பொறுப்பதா? அதை காட்டும் மனிதரை கூட்டி மிதித்திடு, கண்ணம் பழுப்பதாய். கண்ணின் எதிரில் காணும் நீதி கண்டும் பொறுப்பதா? அதை காட்டும் மனிதரை கூட்டி மிதித்திடு, கண்ணம் பழுப்பதாய். மண்ணின் பொறுமை அநீதிக்கல்லவே, மனத்துள் குமுறலே. அதை மறுபடி செய்பவர் தம்மை மன்னித்தல் இழிநிலை. மண்ணின் பொறுமை அநீதிக்கல்லவே, மனத்துள் குமுறலே. அதை மறுபடி செய்பவர் தம்மை மன்னித்தல் இழிநிலை. அடங்கா கோபம் பாதகம் கண்டே அடைந்து அழித்திடு, நீ அதற்கு ஏற்பவே ரௌத்திரம் பழகு, ஆமாம் விழித்திடு. அடங்கா கோபம் பாதகம் கண்டே அடைந்து அழித்திடு, நீ அதற்கு ஏற்பவே ரௌத்திரம் பழகு, ஆமாம் விழித்திடு. மடங்காய் கோபம் பெருகிட வேண்டும் மா பாதகம் கண்டே, இதை மறுபடி வராமல் எதிர்த்திட தாக்கிட, மனமே எழு இன்றே. மடங்காய் கோபம் பெருகிட வேண்டும் மா பாதகம் கண்டே, இதை மறுபடி வராமல் எதிர்த்து தாக்கிட, மனமே எழு இன்றே. வணக்கம். நன்றி. நீரை அத்திப்பூ. அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகாகவியின் ஜனனம். கவிதை கருமலை பழமுனை. மகாகவியே, பாரதியே, எங்கள் மாநிலம் கண்டெடுத்த தமிழ் புதையலே, பாட்டு திறத்தாலே தமிழ் பூட்டை உடைத்தவன் நீ. தலபுராணம் பாடி இளைப்பாரி கொண்டிருந்த
எண்ணற்ற பண்டித மணிகள் உலா வந்த எம் தேசத்தில் நீ மட்டுமே நிலா போல தோன்றி நெருப்பாக எழுதினாய். பாரதி, நீ உன் மீசையை முறுக்கியது அழகிற்காக அல்ல, தமிழ் பாஷைக்காக என்று இந்த பூமி அறிந்தபோதுதான் வளைந்திருந்த அதன் முதுகு நிமிர்ந்து கொண்டது. கிழமாகும் முன்னே ஞான பழமாகி இனித்தவனே, கிழமாகும் முன்னே ஞான பழமாகி இனித்தவனே, இறப்பதற்காக பிறப்பெடுத்த மனிதர்களுக்குள் நீ மட்டுமே பிறப்பதற்காக மரணத்தை தழுவியவன். மானுடம் பாடிய மரணமில்லா பெருங்கவியே, மானுடம் பாடிய மரணமில்லா பெருங்கவியே, உன் பாடல்கள் ஒவ்வொன்றும் இனி தேசத்தை வழி நடத்தும், செந்தமிழை வாழ வைக்கும். வாழ்க நீ பாரதி, இந்த வையத்து நாட்டிலெல்லாம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் கோயம்புத்தூரிலிருந்து கவிஞர் அழகு சக்தி குமரனின் அன்பு வணக்கம். மகாகவி பாரதியாரின் பிறந்த நாளான இன்று அந்த மகாகவியை போற்றி அடியேன் எழுதியுள்ள ஒரு கவிதை. வரலாறு படைத்தும் தான் வானை தொட்டாய், பா ரதத்தால் பாரதத்தை ஆண்டு நின்றாய், பாவலர்கள் சிகரமாகி பாறை வென்றாய், வீரனாகி தீரனாகி வாழ்ந்திருந்தாய், விடுதலைக்காய் காலமெல்லாம் பாடி வந்தாய், ஆரமுதாய் அழகான பாடல் தந்தாய், அகிலமெல்லாம் போற்றுகின்ற புலவனானாய், சாரம் மிக்க சொற்களாலே பாடி வைத்தாய், சரித்திரமும் படைத்து மகா கவிஞனானாய், சாதி மத பேதங்கள் சாடி நின்றாய், சமத்துவத்தை பாடல்களில் பாடி வைத்தாய், ஆதி முதல் அந்தம் வரை அச்சமின்றி ஆண்மகனுக்கு இலக்கணமாய் ஆகி நின்றாய், பாதியிலே உன் வாழ்வு முடிந்த போதும் பாவேந்தர் பலருக்கு குருவாய் ஆனாய், ஓதிடுவோம் உன் பெருமை நாளும் மண்ணில், ஓங்கிடுமே அதுவும் தான் என்றும் விண்ணில், பெண்ணடிமை தீரத்தான் வந்த வேந்தன், பெண்ணும் தான் கண்ணென்றே சொன்ன காந்தன், மண் மீது வாழ்கின்ற மகளிர் யாவும் மாகாளி வடிவென்ற வைர நெஞ்சன், தண்ணீரில் மறைந்துள்ள குளிர்ச்சி போல தாயுள்ளம் கொண்டதோர் வள்ளல் ஆனாய், கண்ணீரை நாட்டுக்காய் சிந்தி நின்ற காவலனே பாவலனே என்றும் வாழி. நன்றி, வணக்கம். பாரதி பிறந்த நாளை சிறப்போடு கொண்டாடுகின்ற மின்னல் கலைக்கூடத்திற்கு என்னுடைய வணக்கம். பாரதியே சாரதியே, பாரதியே கவிதைக்கு சாரதியே, உன் புகழ்பாட நாங்கள் இன்று வந்துவிட்டோம். பாரங்கும் உன் கவிதை பவனி வரும், அதை பாடிடவே பெருங்கூட்டம் ஓடி வரும். தீண்டாமை தீண்டாமல் தடுத்து நின்றார், அதை தாங்காத பல பேர்கள் தூற்றி நின்றார். வேண்டாமை வேண்டாது நீ இருந்தாய், உன்னை விரும்பாத பல பேரும் மண்டிருந்தார். வேண்டியென கிட்டாது வாழ்ந்திருந்தாய், உன் வார்த்தைகளை நம்பி ஒரு தவம் இருந்தாய். தூண்டியென சுதந்திரத்தின் உணவுதனை சென் தமிழாலே நீ உரைத்த கவிதையெல்லாம். அஞ்சாது துஞ்சாது நீ உழைத்தாய், அந்த அந்நியனை தூங்காது உலவ விட்டாய். பஞ்சோடு தீப்போல பரவியதே நம் பாசத்தின் விடுதலை தீ வேகமதும். சுதந்திரத்தி வெம்மையது தாங்காது, அந்த சுயநலத்தை கண்டவனும் உணர்ந்து கொண்டு சுதந்திரத்தை நடு இரவில் தந்துவிட்டு பின் திரும்பாது இங்கிருந்து நழுவிவிட்டான். சாதி எனும் பேதமதை போக்குதற்கே பல சமுதாய சீர்திருத்தம் வேண்டி நின்றாய். நீதிதனை உயர்த்துகின்ற கல்விதனை தினம் நினைவினிலே கொண்டிடுதல் தேவை என்றாய். செந்தமிழும் செம்மொழியாய் மேன்மையுற நீ செம்மையுடன் பல கவிதை எழுதி வைத்தாய். இந்நாடும் அவ்வுண்மை இன்றறிந்து தமிழ் செம்மொழிதான் என்பதுவே உணர்ந்திரவே. வாய்ப்புக்கு நன்றி. பாரதி புகழ் என்றும் வாழ்க. என்னுடைய சிறிய புகழாரம். முறுக்கு மீசை வீர தமிழா, உன் பாட்டில் சுதந்திர தாகம் ஊற்றெடுத்து ஒண்ட வந்தனை ஓட வைத்தது. முண்டாசு கவியே, மூத்த தமிழ் பிள்ளையே, உன் தமிழுக்கு எப்போதும் மூப்பு இல்லையே. எட்டயபுரத்து தமிழ் மண்ணே, எட்டு திக்கு உன் புகழ் பாடுதையா.
நீ தோராயமாக சொல்லவில்லை நாம் சுதந்திரம் பெற்றுவிடுவோம் என்று. திறனாய்ந்தே தீர்க்கமாய் சொல்லில் வேல் பாய்ச்சி விரட்டி அடித்தாய் வெள்ளையனை. கன்னித்தமிழால் பெண்ணுரிமை மீட்ட முரட்டு கவியை பேராசையில் தடமாறி மனிதம் தடுமாறுதையா. மகிழ்வதற்கு மற்றொன்று, நீ விதைத்த வார்த்தையில் தமிழிலக்கியம் வாழுதையா. உன் புகழ் சொல்லுவதில் மனம் பேருவகை கொள்ளுதையா. நன்றி, வணக்கம். அடுத்து பாரதி புகழும் கவிதையை வழங்க இருக்கின்றார் கவிஞர் எஸ்ஆர்ஜி சுந்தரம் அவர்கள். எஸ்ஆர்ஜி சுந்தரம் அவர்கள் 70 ஆண்டுகளாக இலக்கிய பணிகள் ஆற்றி வருவார்கள். குழந்தை இலக்கியத்தில் சிறந்த பெயர் பெற்றவர். பாரதிக்காக அவர் வழங்கும் கவிதையினை நாம் இப்பொழுது கேட்போம். அனைவருக்கும் வணக்கம். பாரதி பிறந்தநாள் விழா வாழ்த்துக்களை அனைத்து ரசிகர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இக்கவி போல் எக்கவி. பாரதி போல பாரில் கவிதை பாடியவர் உண்டோ? அவன் சாரதியாக சொன்ன கருத்தை சாடியவர் உண்டோ? அகில உயிர்கள் அனைத்தின் நலத்தை எண்ணியவர் உண்டோ? அதை முகிலன் முன்னே ஏம்பி புலம்பி முறியிட்டவரும் உண்டோ? இறைவன் அடித்த உடல் எங்காக இசைத்தவர் உண்டோ? அதை முறையாய்ப்பேணி மண்டிற்குழைக்க மதி தந்தவரும் உண்டோ? தாய்மண் பேரே தடரா பக்தி தேக்கியவர் உண்டோ? அது வாய்த்த மனமே வாழற்குரியார் உரைத்த கவியும் உண்டோ? பாரத நாடு பாரின் திலகம் புகன்ற புலவரும் உண்டோ? நீரே புதல்வர் நினைப்பீர் என்றே நமின்ற தலைவரும் உண்டோ? துறவியொப்ப தெய்வம் நாடும் தேடிய சித்தனன்றோ? அவன் பிறந்த நாட்டின் பெருமை பாடி பூரித்தவனும் அன்றோ? சிறிய வயதில் சான்றோர் போற்ற கவி தந்தவனும் அன்றோ? அதை அறிந்தோர்க்கெல்லாம் ஆக்க வாழ்வை அளித்தவனும் அன்றோ? வந்தே மாதரத்தை மனதில் வேலாக்கியவன் அன்றோ? வந்தே மாதரத்தை மனதில் வேலாக்கியவன் அன்றோ? கையில் அந்த வேலை கவிதை எழுத கோலாக்கியவன் அன்றோ? ஆண்டுதோறும் பல்லக்கேறும் அரசன் நீ என்றோ? ஆண்டுதோறும் பல்லக்கேறும் அரசன் நீ என்றோ? உன்னை மீண்டும் மீண்டும் நிலைக்கும் நெஞ்சில் நிலைக்கும் தெய்வம் என்றோ? நல்ல வீணை எமக்கு தந்த நிகழில் கவியரசே, நல்ல வீணை எமக்கு தந்த நிகழில் கவியரசே, அதன் பண்ணை மீட்டி புவியை மாற்றி பல்லாண்டு பாடுவோமே, அதன் பண்ணை மீட்டி புவியை மாற்றி பல்லாண்டு பாடுவோமே. வணக்கம், நன்றி. அடுத்து பாரதியை புகழும் கவிதையை வழங்க வந்திருக்கின்றார் கவிஞர் அனலேந்தி. வணக்கம். பாரதி ஒரு யுக கவிஞர். 5000 ஆண்டின் இலக்கிய தமிழில் நவீன யுகத்தின் முதல் அடையாளம் மாக்கவி சுப்பிரமணிய பாரதி. விடுதலை போராட்டத்தின் தீவிர வேள்வியின் தமிழ் தலைகுடுமுகன் சாதிகள் தீண்டாமை நோய்களை பெண்ணடிமைத்தனத்தை கம்பீரமாய் கவியேங்கி ஒழித்தவர். பத்திரிகைகளின் வாயிலாக விடுதலை போர் மட்டுமன்றி சமுதாய பழமை நம்பிக்கைகளை மூடத்தனங்களை முழு மூச்சாய் கட்டுரைகள் மூலமாய் வேட்டு வைத்து சிதைத்தவன். பாரதியின் பாட்டுகள் தேசியத்தை மட்டுமன்றி மாந்தர் நேசத்தையும் எழுச்சியாய் பேசின. முதலாய் புதுக்கவிதை மூலமாய் தத்துவத்தை அறிமுகம் செய்தவன். ஐக்குவையும் தெரிமுகம் ஆக்கிய மெய்க்கவி. பன்முக எழுத்துக்களை கவிதை கட்டுரைகளை தராசு மூலமாக தேர்ந்து வைத்தவன். மொழிபெயர்ப்பையும் விட்டு வைக்கவில்லை அவன். 39 வயதுகள் வாழ்ந்து நூற்றாண்டுகள் நிலைக்கும் கவிகள் தந்த மகாகவி யுகக்கவி பாரதி. இன்னும் பல யுகங்கள் வாழ்வான் நம் எண்ணங்களின் நெஞ்சில் கம்பீரமாய் இன்னும் வாழ்வான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். நன்றி, வணக்கம். அடுத்த கவிதையை வழங்குகின்றார் கவிஞர் தண்ணீர் குளம் தாசன். அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு பாரதியின் குடும்பம். சின்னம் சிறு வயதில் செல்லம்மாவை மணமுடித்து
பொங்கிடும் வாழ்க்கை நடத்திட கூட்டி வந்தார். எதிர்காலம் இவர்கள் கைகளில் வசமானது. எண்ணங்கள் இரண்டும் ஒருமுகமானது. அன்பும் அறனும் இல்வாழ்க்கையில் என்றும் பண்பும் பயனும் பெற்று இனிதானது. கண்ணும் கருத்தமாய் காலங்கள் கடந்து மண்ணும் மணக்கின்ற மாண்பும் சிறந்தது. செல்லம்மா பாரதிக்கு செல்லமாய் கிடைத்தால் வெள்ளமாய் இனித்திடும் இல்லறத்தை நடத்தினாள். பெய்யென்றால் பெய்த மழையினைப் போல பொய்யின்றி அவர்கள் வாழ்வு புனிதமானது. பக்தியும் அறநெறியும் பாதுகாக்கும் கவசமாய் சக்தியெல்லாம் அவர்களிடம் ஒட்டி உறவானது. பாரதியின் பின்னாலே செல்லம்மா இருந்ததால் பாக்கியம் பெற்று பாரதி பாட்டுத் தலைவனானார். நாட்டிற்கு பாரதியும் நல் ஒழுக்கத்திற்கு செல்லம்மாவும் நல்லதோர் உவமைகளாய் வெளிச்சமிட்டு காட்டினார். இவர்கள் போல் இல்லறத்தில் இருந்துவிட்டால் இனி என்றுமே வாழ்வினில் தோல்விகள்தான் இல்லை. காற்று கூட இவர்களிடத்தில் புகுந்து போக மறுக்கும். மனையறம் காத்து நின்ற செல்லம்மாவை போல் மனம் வீசி வாழ்ந்திடுவோம் பாரதியின் குடும்பம் போல். நன்றி. கலைக்கூட வாசக பெருமக்களுக்கு பாரதி பிறந்த நாளில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கவிதை கிழக்கு பாரதி என்ற என் தலைப்பில் கவிதையை இப்போது வழங்குகின்றேன். இன்று வரை மக்கள் நெஞ்சில் நின்றறியும் சோதி, தேசியத்தை காத்திட்ட கவிதை நீதி. அன்று வெள்ளையனை எதிர்த்து எரிந்த சூரியன், அவன்தானே வீரகவி பாரதி எனும் வீரியன். கொன்று போட்ட சாதியினை கொன்றுவிட்ட வாழவன், கொள்கையிலே உறுதி கொண்ட மகாத்மாவின் வாழ்வவன். கன்றுபோல் நெஞ்சுக்காரன், கடவுளுக்கே சொந்தக்காரன். காலம் 100 கடந்தாலும் பாரதி கவிதை விந்தைக்காரன். அற்பனை போல் வாழாமல் ஆறு போல் ஓடியவன், ஆழ்ந்த அறிவினாலே அருவி போல் பாடியவன். கற்பனை கோடி வைத்தான், கசடுகளை மூடி வைத்தான். காணி நிலம் கேட்டு வைத்தான், போலி புரட்டுகளை தட்டி வைத்தான். விற்பனை செய்த கல்வியை வீடுதோறும் வேண்டுமென்றான். வீதியை விலக்கி வைத்து, விதியை விலக்கி வைத்து மனிதத்தை ஊன்றி வைத்தான். கற்பாரை மனத்துள்ளும் ஈரமாய் சுரந்தவன் பாரதி. காவிய பாரதி கவிஞர் நெஞ்சில் பிறந்தான் இன்று. காந்தியத்தை ஆடையாக்கி கவிதையிலே பூட்டியவன். கனவுகள் மெய்ப்படவே கயவர்களை தட்டி எழுப்பியவன். மாந்தரின ஒற்றுமையை மனம் பிரித்து காட்டியவன். மலர்ந்த விடுதலையை மண் மீதெங்கும் ஊட்டியவன். சாந்தம் அன்பு பாதையிலே ஆன்மீகத்தை தீட்டியவன். சதைக்கு உயிர் வாழாது பாரதி புதுமைகளை படைத்தவன். காந்தனிகர் சொல்லாலே கவிதை தேர் ஓட்டியவன். கலைமகளை கவிதையிலே வீணையாக மீட்டியவன். பொதுவுடைமை பாதையிலே புதுவிடியல் தேடியவன். பொன் பொருளிடம் அண்டாது நாட்டையே நாடியவன். முதுகொடியா வாலிபர்க்கெல்லாம் எதிர்காலத்தை கணித்தவன். முண்டாசு கவி பாரதி முழுமதியைப் போல் அழகானவன். பதுங்கி பாய்ந்த தமிழ் தேசிய புலியவன். பாரில் பல கோடி இதயங்களை செதுக்கிய ஒளியவன். செதுக்கி செந்தமிழில் தேனமுதாய் ஆனவன். செங்கதிராய் எழுந்து அங்கே வருவது போல் இந்த மண்ணில் வருவான், வந்து கொண்டே இருப்பான் பாரதி. வாழ்க பாரதி, ஓங்குக பாரதி புகழ். அடுத்த கவிதையை வழங்குகின்றார் கவிஞர் நம்ம ஊரு கோபிநாத் அவர்கள். வணக்கம். பார்ப்போற்றும் பாரதி, உன் வேர் பிடித்து பாடுகிறேன். பாசீற்றம் சேர்த்தே என்னுள் கலந்த பாரதி உன்னை தேடுகின்றேன். பூந்தளிரே பூத்தவண்ண புதுமலரே பூலோக பனிமலரே புதுக்கவதி பூங்குழலே பூபால பாச்சுடரே பாரதி. கவியின் கற்கண்டே எம்மிதய பூச்செண்டே பொறியின் மொழியின் வரியே தமிழ் காட்சியின் ஒளியே. எண்ணச் சாரலை வழியாய் வடித்த மதியே ஏற்றமிகு அழகே ஏகாந்த கவிநடையே பாரதி. கோவலனுக்கு மாதவியோ கைகோர்த்த கவிதை, கம்பனுக்கோ ராவன் தொடா சீதையோ கவிதை. பாரதி, உன் பெயரே எனக்கு கவிதை பாரதி. பாரதி, உன் மீசையோ உதட்டின் புருவம், உன் புருவமோ கண்களின் மீசை.
பாவரியோ தமிழுக்கே தனியழகு, உன் தலைக்கட்டோ அந்த தமிழுக்கே சிகையழகு. பாரதி, உன்னை மேலிருந்து கீழ்ப்படுத்தேன் பாரதி, நானோ கீழிருந்து மேலெழுந்து உன் பித்தனானே பாரதி. இலக்கணம் படித்தோர் தலைக்கணம் கொண்டதாலே புது கவிஞனாய் சாட்டை எடுத்தான் எங்கள் பாரதி. பெற்றோர் நம் பிறப்பை பதிவு செய்வர், உற்றார் நம் இறப்பை சிகை கழித்தே வாடி நிற்பர். கற்றார் கவியெழுத்தை தலைமுறைக்கே தானம் செய்வர். பாரதி, உன் இறப்பை பிறப்பை தமிழே பதிவு செய்தது பாரதி. வாழ்க பாரதி. விந்தையான உலகிலே விளங்காத புதிரை தேடி, விழிமூடியே கனவுகளை தினம் விடியலில் தேடி, விண்ணை தொட நாளும் உன் வரிகள் நாடி, வாழுகின்றோம் நலமாக எம் வாசற்கதவு மூடி. எழுந்து வா பாரதி, மீண்டும் எழுதுவா பாரதி, புதுராகம் பாடி. அச்சத்தை துச்சமாக்கி உத்தச்சில் சிலையானாய், ஊரொறங்கி போனாலும் உன் கவிதை விழித்திருக்கும். உறங்காது உறங்காது உன் கவிதை உறங்காது பாரதி, உன் கவிதை உறங்கின் உலகம் என்று செவிடாகி அழிந்திருக்கும் பாரதி. பாரதி, உன் அக்னி குஞ்சை அழகுற நேசித்தேன் பாரதி. இறந்தும் பிறப்பேன் பிறந்தும் பிறப்பேன் அக்னி கவி சொன்னது பாரதி. தத்தறிகிடத்தோம் தத்தறிகிடத்தோம் தத்தலாங்கு திவிதான். வாழ்க பாரதி. சப்ஸ்கிரைப் மின்னல் கலைக்கூடம்.